ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தங்கம் சேனல். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி காஞ்சதும் வெண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சரிசமமாக எடுத்து ஊற்றிக்குங்க. 200 கிராம் கோஸ் இருக்குது, கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். பீன்ஸ் 100 கிராம் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்குங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வெந்தால் போதும். காய்கறி பாதி அளவுக்கு வெந்தால் போதும். கேரட் 2 கேரட், 100 கேரட் இருக்கும், மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு காய்கறிகள் வெந்தால் போதும். இப்போது சாஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சாஸ்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ரெட் சில்லி சாஸ் 2 ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன், சோயா சாஸ் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலரி விடுங்க. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு இந்த சாப்பாடு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கொடுத்தமிச்சிங்கன்னா மிச்சம் மீதி வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் சால்ட்டு தான் சேர்க்குறேன். இப்போ வடித்த சாதத்தை ஆற வச்சு, நான் வீட்டில் வடித்த சாதம் தான், பிரியாணி அரிசி கிடையாது. அந்த சாதத்தில் தான் நான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். சாதத்தை கலரும் போது இந்த மாதிரி கலருங்க. அரிசி அப்போ தான் உடையாமல் வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை ஆட் பண்ணி நான் கலரிக்கிறேன். அவ்வளோதாங்க, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. தேங்க்யூ.